ப்ரோ என்னோட பேர் வந்து பீட்டர் ப்ரோ. இது என்ன ப்ரீட் பார்த்தீங்கன்னா கிரிம்சன் பெல்லிட். இதில் வந்து 2 மேல் இருக்கு, 2 ஃபீமேல் இருக்கு. கிரிம்சனுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த பெல்லி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பெல்லி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும். ஸோ அதனால தான் இது கிரிம்சன். இதோட ப்ரைஸ் ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45,000 60,000 வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்போ இது பேர் வந்து நான் 25,000 நான் கொடுக்குறேன் நான் இப்போ. ஸோ இப்போ பேர் பார்த்தீங்கன்னா 25,000 நான் கொடுக்குறேன் நான். இப்போ டிஎன்ஏ கார்டு நான் போட்டு வச்சுக்கேன். டிஎன்ஏ கார்டு பாருங்க. டிஎன்ஏ கார்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 8 மந்த். இது ஃபீமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் வரும். உங்களுக்கு டிஎன்ஏ உங்களுக்கு ஃபீமேல். இப்போ மேல் பார்த்தீங்கன்னு வச்சுங்க இந்த க்ரீன் கலரில் மேல் வரும் உங்களுக்கு. எல்லாத்துக்கும் கார்டு போட்டுருக்கீங்க? எல்லாத்துக்கும் கார்டு போட்டிருக்கோம். இப்போ தர ப்ரைஸ் வந்து பேர் வந்து 25,000 இது.